இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம் வெல்லோட் பேர்ட் சாங்சுரி. வாங்க சுற்றி பார்க்கலாம். இந்த போர்டில் டிக்கெட் டீட்டெயில்ஸ் எல்லாம் இருக்குது. பார்க்கிங் டிக்கெட், என்ட்ரி டிக்கெட், பைனாக்குலர், கேமரா, இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸ் இருக்குது. டிக்கெட் வாங்கிட்டேன். டிக்கெட் கவுண்டர் பக்கத்தில் ஒரு சின்ன ரூம் இருக்குது. இந்த சின்ன ரூமில் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸு ட்ரீஸும் அழகாக பெயிண்ட் பண்ணி வச்சுருக்காங்க. அப்புறம் குட்டி குட்டி ஆர்ட் ஒர்க்ஸும் இங்கே இருக்குது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம உள்ளே வந்துட்டோம். இப்போது நம்ம போய் பார்க்கலாம் இங்கே என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குது. இங்கே உள்ளே வரும்போது எனக்கு நிறைய பேர்ட்ஸ் சத்தம் கேட்டுச்சு. வாங்க உள்ளே போய் என்னென்ன இருக்குது பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய குட்டி குட்டியாக பேர்ட்ஸ் இருக்குது, கலர்ஃபுல் பேர்ட்ஸ் இருக்குது. அங்கே பார்த்தோன்னா அப்படியே ஆசையாக இருக்கும், பார்த்துட்டே இருக்கணும். அவங்க பேரெல்லாம் எல்லாத்துக்கும் பேர் எனக்கு தெரியாது. எனக்கு கிங்ஃபிஷர் தெரியும், புல்புல் தெரியும், பேரட் இருக்குது, க்ரேன் இருக்குது, டக் இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா என்னால் வீடியோவில் எல்லாம் கேப்சர் பண்ண முடியல. ஏன்னா அவங்க ரொம்ப ஃபாஸ்ட்டாக இங்கேருந்து அங்கேருந்து அங்கே ஃப்ளைங். ஸோ நீங்கள் இங்கே வந்தீங்கன்னா உங்கள் ஐஸ்க்கு ஒரு ட்ரீட் இப்படி நம்ம சாப்பிடும்போது எம்மையாக இருக்கும். அதே மாதிரி நம்ம பார்க்கும்போது வா அவ்வளோ அழகாக இருக்குது. நிறைய பேர்ட்ஸ் இருக்குது விச் வி டோன்ட் see in our neighborhoods. நம்ம வீட்டு பக்கத்தில் இல்லை. அந்த மாதிரி பேர்ட்ஸு நம்ம இங்கே பார்த்தோன்னா அப்படியே ரசித்து பார்த்துட்டே இருக்கலாம். வெள்ளோடு பறவைகள் சரணாலயம் ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 14 to 15 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா அவுட் சைடு வேர்ல்டே மறந்துடுவீங்க. இங்கே உங்களுக்கு வண்டி சத்தம் கேட்கவே கேட்காது. என்ன கேட்கும்? பேர்ட் சத்தம், இல்லைன்னா இன்செக்ட்ஸ் சிர்ப்பிங், இது மட்டும் தான் கேட்கும். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்லேருந்து 100 கிலோமீட்டர்ஸ், சென்னையிலேருந்து 400 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லேயே இருக்குது. ரொம்ப டென்ஸாக இருக்குது ட்ரீஸ் ரெண்டு பக்கம். ஃபாரஸ்ட்டில் வர மாதிரி ஃபீலிங் இருக்குது. இங்கே பாருங்க, இது பார்க்க ஹாலிவுட்டில் வர மாதிரி தானே இருக்குது. இங்கே வந்து செம சீனரி, நிறைய ப்ரொஃபைல் பிக்சர் எடுத்துக்கலாம். நம்ம டெய்லி நீங்கள் ப்ரொஃபைல் பிக்சர் சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கலாம். இங்கே நிறைய பேர்ட்ஸ் மைக்ரேட் ஆகி வரும். நவம்பர் டு ஏப்ரல் தான் சீசன் டைம். இந்த டைம்லேயே தான் இங்கே நிறைய பேர்ட்ஸ் பார்க்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாங்சுரி ஈரோடு சிட்டி பக்கத்தில் தான் இருக்குது, இன்டீரியராக இருக்குது. ஆனால் இங்கே வந்து ரெண்டு சைட் பார்த்தோன்னா டென்ஸ் ஃபாரஸ்ட்டே இருக்குது. ஸோ அந்த சிட்டி ஃபீலிங், அந்த வண்டி சத்தம் இல்லாமல், என்ன மார்னிங் இருந்தாலும் நூன் இருந்தாலும் இட்ஸ் வெரி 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 பீஸ்ஃபுல் டு பி ஹியர். இந்த கேம்பஸில் பார்த்திங்கன்னா ஒரு மினி கேன்டீன் இருக்குது. இந்த கேன்டீனில் நம்ம வாட்டர் பாட்டில், கூல் ட்ரிங்க்ஸ், சாண்ட்விச்சஸ், இந்த மாதிரி நிறைய ஸ்நாக்ஸ் ஐட்டம் வாங்கிக்கலாம். அங்கே பாருங்கள், தெரியுதா?
அங்கே ட்ரீஸில் நிறைய பேர்ட்ஸ் இருக்காங்க, அங்கே நிறைய நெஸ்ட்டு கட்டியிருக்காங்க. ஆனால் நம்ம இந்த பாத்தில் வாக் பண்ணும்போது 2 சைட் ட்ரீஸ் இருக்குது. ஆனாலும் அவ்வளோ நெஸ்ட்டு தெரியல. ஏன் இருக்குன்னா இங்கே நம்ம வாக் பண்ணும்போது பேர்ட்ஸ்க்கு டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால தான் நம்ம தள்ளி விட்டு அங்கே போய் நெஸ்ட்டு கட்டியிருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அங்கேருந்து ஸ்டார்டிங்கே ஆகுது பாத்வேக்கு. இதை பார்த்து நீங்கள் பார்க்குறீங்க, என் சேர்ஸ் எல்லாம் இல்லை. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி சேஃபாக உட்காந்துட்டு ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு நேச்சரு ரசிச்சுட்டு வேணால் போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு இந்த பிளேஸ் ரொம்ப ரொம்ப பிடிச்சிச்சு. ஏன்னா இங்கே நம்ம டே டு டே லைஃப், நம்ம பிஸி லைஃப்பில் டைமு இருக்காத டைமு இங்கே ஸ்பெண்ட் பண்ணால் ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும், மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். நம்ம எல்லாம் மறந்துட்டு இந்த பிளேஸில் வருவோம். ஏன்னா எனக்கு அப்படி தான் இருக்குது. ஐ ஹவ் ஃபர்கட்டன் எவ்ரிதிங். எனக்கு என்னன்னா இங்கே பேர்ட்ஸ் இருக்காங்க, பேர்ட்ஸோட சவுண்டு, தண்ணி இருக்குது, அதோட சவுண்டு பீஸ்ஃபுல்லாக இருக்குது. இங்கே நம்ம வந்து ஒரு 1 hour 1.5 hour ஸ்பெண்ட் பண்ணலாம். இங்கே பார்த்துட்டு நீங்கள் பார்க்குறீங்க, நல்லா இருக்குது. இங்கே உட்காந்துட்டு கொஞ்சம் நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்ணலாம். ஃபேமிலி கூட, ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியாக பேசிட்டு, குழந்தை கூட ஃபோட்டோ எடுத்துகிட்டு சூப்பராக இருக்குது இந்த எக்ஸ்பீரியன்ஸ். வந்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த பிளேஸ்க்கு வாங்க. இந்த சிட்டி பக்கத்தில் தான் இருக்குது, கொஞ்சம் இன்டீரியர். ஆனால் நீங்கள் வந்தால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களால் மறக்க முடியாது. அந்த எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். எஸ் ஃப்ரெண்ட், ப்ளீஸ் விசிட் திஸ் பிளேஸ். இப்போ நம்ம ஃபேமிலி கூட அவுட்டிங் போகணுன்னா பார்க் போவோம், மால் போவோம், தியேட்டர் போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா க்ரௌடடாக இருக்கும். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்துட்டே போயிட்டே தான் இருக்கிறாங்க. ஆனால் அந்த சத்தம் வர மாட்டேங்குது. அவங்க நேச்சர் ரசிச்சு தான் வாக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிறைய குட்டி குட்டி பேர்ட்ஸ் பார்த்துருப்போம். நம்ம கேஜ்லேயும் நிறையா பேர்ட்ஸ் பார்த்துருப்போம், ஜூலேயும் பார்த்துருப்போம். ஆனால் இங்கே வந்து பேர்ட்ஸ் ஃப்ரீயாக ஃப்ளை பண்ணும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. லெஃப்ட் சைட் பாத்வேல உட்காருக்கு சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லை. ஆனால் ரைட் சைட் பாத்வேல சீட்டிங் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்குது. அதுவும் வாட்டர் பக்கத்துலேயே தான் இருக்குது. நான் நார்மல் கேமராவில் பிக்சர்ஸ் எடுக்கும்போது நிறையா பேர்ட்ஸ் கேப்சர் பண்ண முடியல. ஆனால் நீங்கள் ப்ரொஃபஷ்னல் கேமரா யூஸ் பண்ணால் நிறையா பேர்ட்ஸ் கேப்சர் பண்ணிக்கலாம். தூரமாக இருந்த பேர்ட்ஸ் நீங்கள் பைனாக்குலர் யூஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அது டிக்கெட் கவுண்டர்லேயே கொடுக்குறாங்க. அதுக்கு தனியாக ஃபீஸ் இருக்குது. அங்கே போட் இருக்குது. அதை பார்த்து நான் ரொம்ப ஆசையாக இருந்தேன் அதில் போகிறதுக்கு. ஆனால் அது நமக்கு இல்லை, அது பப்ளிக் யூஸ்க்கு இல்லை, அது அஃபிஷியல் யூஸ்க்கு மட்டும்தான். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி பிரிட்ஜ் இருக்குது. இதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா சிட்டிங் ஸ்பேஸ் இருக்குது. இங்கே நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் கூட வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணலாம். இங்கே குட்டீஸ் விளையாடுறதுக்கு ஒரு சின்ன பிளேயிங் ஏரியா இருக்குது. வெல்லோட் பேர்ட் சாங்சுரி எல்லா நாளும் ஓப்பன், சண்டே டு மண்டே. டைம் பார்த்தீங்கன்னா 6 AM to 5:30 PM. கண்டிப்பாக இந்த பிளேஸ் விசிட் பண்ணுங்கள், உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த பிளேஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. நான் இங்கே கண்டிப்பாக திரும்ப வருவேன், என் ஃபேமிலி கூட வருவேன். நீங்களும் உங்கள் ஃபேமிலி கூட வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இங்கே ஒரு நேச்சர் ரிட்ரீட் இருக்கும். இந்த பிளேஸ் மாதிரி என் வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு நான் நினைக்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அசலூர்-காரி என்னோட யூடியூப் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ நான் என்னென்ன வீடியோ அப்லோட் பண்ணுறேன் அப்போ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு வேறு பிளேஸ் விசிட் பண்ணி காமிக்கிறேன் இதே மாதிரி. ஸோ until then, be safe, take care, bye friends.